ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜோஸ் கிச்சன். நீங்கள் இன்னும் நம்ம ஜோஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். நுரையீரலில் இறுகி போன நாள்பட்ட சளியை இலக வச்சு மலத்தின் மூலமாக வெளியேற்றக்கூடிய ஒரு கஷாயத்தை எப்படி செய்கிறது அப்படின்னும், இந்த கஷாயத்தை எப்போதெல்லாம் குடிக்கலாம் அப்படின்னும், ஒவ்வொரு வயசுக்கும் தகுந்த மாதிரி இந்த கஷாயத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கஷாயம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துட்டு வந்துடலாமா? ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தோன்னா இஞ்சி, அதுக்கப்புறம் வெத்தலை, மிளகு, துளசி, இந்த 4 பொருள் தான் இந்த கஷாயத்துக்கு தேவை. இந்த கஷாயம் இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் 1 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இதில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து தோலை நீக்கிட்டு அதை நல்லா நச்சு அந்த தண்ணியில் சேர்த்துக்கோங்க. இதில் ஏன் இஞ்சியை சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சி உடலில் தேங்கி இருக்கும்ல, அந்த அதிகப்படியான சளியை நீக்கிறதுக்கு உதவுது. 2வது சேர்க்கக்கூடிய பொருள் என்னன்னா வெத்தலை. ஒரு பெரிய வெத்தலையாக எடுத்துக்கோங்க. அந்த வெத்தலையோட காம்பு நமக்கு தேவையில்லை. அந்த காம்பை நீக்கிட்டு வெத்தலையை சின்ன சின்ன துண்டுகளாக பிச்சு அந்த கொதிச்சிட்டு இருக்குல்ல அந்த தண்ணியில் போட்டுருங்க. வெத்தலையை நம்ம எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெத்தலையை சளிக்கு எதிரி அப்படின்னு கூட சொல்லலாம். கெட்டிப்பட்டு போன சளியை இலக வச்சு வெளியேற்றும் தன்மை வெத்தலைக்கு தான் இருக்குது. 3rd பார்க்க போகிறது என்னென்னா 1/4 ஸ்பூன் மிளகு. மிளகு சளியால் அவதிப்படுறவங்களுக்கு ரொம்ப நல்லது. மிளகை உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. மிளகுல இருக்குள்ள அந்த காரம் தான் சளியை கரைச்சி வெளியில் கொண்டு வருது. இந்த கலவையில் மிளகை அப்படியே போடக்கூடாது, மிளகை தட்டி போட்டுக்கோங்க. 4th பார்க்க போகிறது துளசி இலைகள் தான். 10 துளசி இலைகளை அவசியமாக சேர்க்கணும். உங்களுக்கு கிடைக்காதுங்கிற பட்சத்தில் வேணால் துளசி இலைகளை நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். இப்போ இந்த 4 பொருட்களும் நல்லா கொதிக்கட்டும். 1 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம்ல, அது 1/2 டம்ளர் வற்றி வரணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. உங்களோட இனிப்பு சுவைக்கு தேவையான அளவு கொஞ்சம் பனங்கற்கண்டையும் சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் வாய் பொறுக்கிற சூடு வந்தோன்னே வடிகட்டி இந்த கஷாயத்தை அப்படியே குடிச்சிருங்க. நுரையீரலில் தேங்கி இருக்கிற நாள்பட்ட சளியை போக்கக்கூடிய கஷாயம் ரெடி. நம்ம உடம்போட பாதுகாப்பு சுவர் அப்படின்னா நோய் எதிர்ப்பு மண்டலத்தை சொல்லலாம். இந்த நோய் எதிர்ப்பு மண்டலம் தான் வைரஸு மற்ற நோய் கிருமிகள்ல இருந்துலாம் நம்மளை பாதுகாக்குது. நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுவாக இருக்கணும். அதே போல் ஆக்சிஜனை சுவாசித்து சேமித்து வச்சுட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றக்கூடிய நுரையீரலில் சளி தேங்கிருச்சுன்னா பல பிரச்சனைகளுக்கு அது வழிவகுத்துரும். அதனால நம்மள ஒருத்தவங்க ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா நோய் எதிர்ப்பு மண்டலமும் நுரையீரலும் பாதுகாப்பாக இருக்கணும். நோய் எதிர்ப்பு மண்டலத்தையும் நுரையீரலையும் பாதுகாப்பாக வச்சுக்கக்கூடிய ஒரு ட்ரிங்க் அப்படின்னா இந்த கஷாயத்தை சொல்லலாம். இந்த கஷாயத்தை எப்போது குடிக்கணும் அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். சாப்பாடு சாப்பிட்ட பிறகு 1 மணி நேரம் கழித்து தான் இந்த கஷாயத்தை குடிக்கணும். அது காலையில், மதியானம், இரவு எந்த நேரமாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு நாளைக்கு ஒரு வேளை இந்த கஷாயத்தை குடித்தா போதும். சிலருக்கு வெறும் வயிற்றில் இந்த கஷாயத்தை குடித்தா ஒத்துக்காது. அதனால் வெறும் வயிற்றில் இந்த கஷாயத்தை குடிக்க வேணாம். இந்த கஷாயத்தை யார் யாருக்கு எந்த அளவுக்கு கொடுக்கணும்னு பார்த்துட்டு வந்துடலாமா? பெரியவங்களாக இருந்தீங்கன்னா 1/2 டம்ளர் குடிக்கலாம். சின்னவங்களுக்கு 1/4 டம்ளர் குடிக்கலாம். அதே குழந்தைகளாக இருக்கும் பட்சத்தில் 3 ஸ்பூன் கொடுக்கலாம். தொடர்ந்து 3 நாளைக்கு இந்த கஷாயத்தை குடிச்சிட்டே வந்தீங்கன்னா நுரையீரலில் படிஞ்சிருக்கும்ல இந்த நாள்பட்ட சளியெலாம் மலத்தில் வெளியேறிடும். நாள்பட்ட சளியால் அவஸ்தைப்படுறவங்க வாரத்தில் 2 நாள் குடிச்சிட்டு வர்றது நுரையீரலில் தேங்கி இருக்கும்ல அந்த சளியை குணமாக்கும். அதாவது இந்த சளி ஆரம்பத்திலேயே குணப்படுத்துறது ரொம்ப நல்லது. ஆனால் நாள்பட்ட சளியாக இருக்கிற பட்சத்தில் அது சரியாகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் இந்த கஷாயத்தை குடிக்கிறதுனால எந்தவித பக்க விளைவுகளும் ஏற்படாது. இந்த வீடியோவில் நுரையீரலில் இறுகி போன நாள்பட்ட சளியை இலக வச்சு வெளியேற்றக்கூடிய ஒரு அற்புதமான முறை பற்றி தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போட
போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். தேங்க்யூ, பை.